நான் உங்கள் ரோலக்ஸ் வெட்டி வெல்கம் பேக் டு நியூ வீடியோ. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க்டு ஆர் சிஎஸ் பிஆர் அந்த மாதிரி நம்ம போனோன்னா அதுக்கு என்னென்ன கேரக்டர்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிற 4 கேரக்டருமே உங்களுக்கு சிஎஸில் ரொம்ப யூஸாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க நம்ம கேரக்டர்ஸில் போய் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹயாட்டோ யூஸ் பண்ணுங்கள். ஹயாட்டோ எதுக்குன்னா, நம்மளை ஃபஸ்ட்டு எனிமி 2-3 ஷாட் அடிச்சிட்டான்னா நம்ம திரும்ப அடிக்கும்போது டேமேஜ் கொஞ்சம் நிறையா விழுகும். ஸோ அதான் ஹயாட்டோட பவர். நான் உங்களுக்கு தெரியும்னு சொன்னேன், தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பேசிவ் ஸ்கில் என்னென்னா, நம்ம மேக்ஸிம் வச்சுக்கோங்க. மேக்ஸிம் வந்து என்ன போகிறோன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அவன் வந்து மெடிக்கிட் ஃபாஸ்ட்டாக போடுவான் அண்டு மஷ்ரூம்ஸ் வந்து வேகமாக எடுப்பான். ஸோ நீங்கள் மெடிக்கிட் ஃபாஸ்ட்டாக போடும்போது சீஸில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மேரோ கேரக்டர் யூஸ் பண்ணுங்கள். இவனுக்கு என்ன பவர் அப்படின்றத நானே சொல்கிறேன். ஸோ ரொம்ப தூரத்தில் லாங் ரேஞ்சில் இருந்தானா அவனுக்கு வந்து டேமேஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதான் அவனோட பவர். ஸோ இவன் வந்து சிஎஸில் கொஞ்சம் தேவைப்படும், அதனால் அவனை யூஸ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவ் ஸ்கில்லில் பார்க்கலாம். ஆக்டிவ் ஸ்கில்லில் நீங்கள் வந்து ஸ்கைலர் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்கைலர் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன பவர்னு உங்களுக்கே தெரியும். க்ளோவால் உடைக்கும் அண்ட் க்ளோவால் போட்டால் நமக்கு ஹெச்பி ஏறும். அப்படி இல்லைனா நீங்கள் ஆக்டிவ் ஸ்கில்லில் அலோக் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அலோக் வந்து நீங்கள் எங்கேயாவது டேமேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அலோக் ஒரு ஆன் பண்ணி நீங்கள் ஹெச்பிக்கு கூட சீக்கிரமாக ஏற்றிக்கலாம். ஸோ அப்படி இல்லைனா நீங்கள் கே கேரக்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கே என்ன பவர்னு உங்களுக்கே தெரியும். அது வந்து இபியும் ஏற்றி கொடுக்கும் அண்ட் இபி இருக்கும்போது உங்களுக்கு ஹெச்பியும் ஏற்றி கொடுக்கும். ஸோ அதுவும் சிஎஸில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் காயின்ஸ் ஒரு 200 அந்தமாதிரி லாஸ்ட்டாக வச்சுருப்பீங்க. அதை வச்சு மஷ்ரூம் வாங்கிக்கிட்டு நீங்கள் கே கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை கூட யூஸ் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த 4 கேரக்டர் நீங்கள் வச்சுட்டு கிளாஸ் ஸ்குவாடில் ஆடி போனீங்கன்னா நீங்கள் வந்து வின் பண்ணுறதுக்கு 50% சான்ஸ் இருக்குன்னு நான் சொல்கிறேன். அப்படி நீங்கள் வின் பண்ணலன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து வேறு என்ன கேரக்டர்லாம் போடலாம் அப்படின்னு சிஎஸ்கே அப்படின்றத நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த 4 கேரக்டருமே வச்சு நான் ஒரு வாட்டி விளாண்டு காமிக்கிறேன். நீங்கள் எப்படி கேம் பிளே இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த 4 கேரக்டர் எப்படி யூஸ் ஆகுது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். அடுத்து உங்களுக்கு இந்த கேரக்டர்லாம் யூஸ் ஆகலைன்னா இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஸோ நான் அதுக்கும் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் நீங்கள் நிறையா பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நம்ம தான் புது யூடியூபர்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் நிறையா. பை கைஸ்.